ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கோல்டுக்கு தேவையான ஒரு கஷாயம் ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா, வெத்தலை ஒரு 6லேருந்து 8 வெத்தலை எடுத்துக்கோங்க. நான் இங்கே எங்கள் செடியிலே வளர்த்த வெத்தலை இதெல்லாம். அப்புறம் இது ஓமவல்லி இலை, இல்லாட்டி கற்பூரவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க. அடுத்து மிளகு ஒரு 10-15 மிளகு எடுத்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள், டர்மரிக் பவுடர், பெப்பர். இது 4 ஐட்டம் தான் இதுக்கு தேவையானது. இது எப்படி செய்கிறதுன்றதை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குண்டானில் கொஞ்சம் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம இந்த லீஃப் எல்லாமே இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த தண்ணியில் இந்த வெத்தலையை ஒரு 2-3 ஒரு வெத்தலையை பிச்சுக்கோங்க. இதை அப்படியே டேரெக்டாக இதை வாட்டரில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஓமவல்லி இலை, அதாவது கற்பூரவல்லி இலை, இதையும் 2-3 பிச்சு அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி பிச்சாவே நல்லா உடஞ்சிரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு மிளகு, இவ்வளோ மிளகு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள் ஒரு 2-3 ஸ்பூன். இவ்வளோ போட்டால் போதும். இது 4 ஐட்டம் தான் இதுக்கு தேவையான பொருட்கள், வேறு எதுவும் தேவையில்லை. இது நல்லா கொதி வர ஆரம்பிக்க போகுது. இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுனா, ஹெவி கோல்டு காஃப் இருக்கிறதுக்கெலாம் நல்லா யூஸ் ஆகும். இதை 6 மாத குழந்தைக்கு கூட கொடுக்கலாம். ஒரு சங்கு ஊற்றினா போதும். ஒரு 3 டைம்ஸ் கொடுத்தாவே அந்த குழந்தைக்கு க்யூர் ஆகிடும், ரெக்கவர் ஆகிடும். இதை குழந்தைங்கள் பெரியவங்க வரைக்கும் இந்த கஷாயத்தை எடுத்துக்கலாம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. வயிறு கஷ்டமாக இருக்குது, டாய்லெட்லாம் ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்கிறப்ப நார்மலாகவே இந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ஃப்ரீயாக ரிலீஃப் கிடைக்கும், நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது குறைஞ்சது ஒரு 3 வேளை எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் எனக்கு குறையில அப்படின்றப்ப ஒரு 4-5 வேலையை எடுத்துக்கிட்டால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது 4 ஐட்டம் தான் இதுக்கு தேவையானது, வேறு எந்த ஐட்டமும் தேவையில்லை. இது செய்கிறது ஒரு கஷ்டமும் கிடையாது. இதனால் இந்த சைடு எஃபெக்ட்டு ஒரு சில குழந்தைகளுக்கு ஒத்துக்காது. இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் இந்த கஷாயம் கண்டிப்பாக ஒத்துக்கும். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இதை 3 வேளை எடுத்துக்கிட்டாவே போதும். இந்த அலோபதி மெடிசன் மற்ற மெடிசன் எதுவுமே எடுத்துக்க தேவையில்லை. நம்ம என் குழந்தைக்கு 6 மாதத்துலேருந்து இந்த கஷாயம் தான் கொடுப்பேன். அவனுக்கு அலோபதி மெடிசன் கொடுத்தாலுமே அது எஃபெக்டிவாக இருக்காது. இது கொடுக்குற மாதிரி இருக்காது அவனுக்கு. அவன் சொல்கிறான் பாருங்கள், சளி காஃப் எல்லாமே போயிடும். வயிறும் நமக்கு ஃப்ரீ ஆயிரும். ஒரு சில குழந்தைங்க டாய்லெட் போக கஷ்டப்படுதுங்க, போகாமல் இருக்கிறப்பெல்லாம் இந்த கஷாயத்தை நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம்னா ஃப்ரீயாக டாய்லெட் போயிடுவாங்க. இதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இப்போ இந்த கஷாயம் நல்லா கொதி வர ஆரம்பிக்க போது இந்த லெவலில் இருக்கிறப்ப இது பாதியாக வற்றிடணும். இந்த தண்ணி வற்றிட்டால் கஷாயம் ரெடி ஆகிடும் நமக்கு. இதுதான் இந்த கஷாயத்தோட இவ்வளோ தான், வேறு எந்த வேலையும் கிடையாது. பாருங்க, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த கஷாயம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பாதியாக வற்றின பிறகு இதை நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ண தேவையில்லை. இப்போ இன்றைக்கி காலையில் காய்ச்சிரிங்கன்னா ஒரு 2 வாட்டி மதியம் நைட்டும் சூடு பண்ணி வச்சுக்கிட்டாவே போதும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுன்ற இது கிடையாது. ஸ்டோர் பண்ணால் இதில் இருக்கிற எஃபெக்ட் எல்லாம் நமக்கு போயிடும். நீங்கள் ஒரு நிறைய காய்ச்சி வச்சுக்கிற மாதிரி இருந்தால் டெய்லி ஒரு 2 வாட்டி ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். ஒரு 2 to 3 days இது கஷாயம் தாங்கும், கெட்டலாம் போகாது. நீங்கள் தேவைன்னா கூட இதை நிறையா கூட காய்ச்சி வச்சுக்கலாம். இதனால் இது கிடையாது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த கஷாயம் நல்லா வற்றி, இந்த வாட்டர்லாம் நல்லா வற்றி அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு வெத்தலை ஓமவல்லி இலை போட்ட கஷாயம் ரெடி ஆயிடுச்சு.
இதை வந்து நம்ம வந்து ஒரு 3 வேளை எடுத்துக்கலாம். குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் ஒரு 4-5 வேளை எடுத்துக்கலாம். இதை வந்து 6 மாத குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து கொடுக்கலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்போ பயமோ எதுவுமே கிடையாது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். தேங்க்யூ.